சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. வட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ ஒரு சின்ன ஸ்டோரியோட ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்போவுமே ஊருக்கு போகிறப்ப நான் எங்கள் தோட்டத்துக்கு போகணுன்னு நினைக்கவே மாட்டேன். ஏதோ ரேர் அக்கேஷன், ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எங்கேயாவது போகணும் அப்படின்னாங்கன்னா சும்மா இளநீ சாப்பிட போகலாம் அப்படின்னா எங்கள் தோட்டத்துக்கு போவேன். அதை தவிர்த்து தோட்டத்துக்கு போகணுன்ற பெரிய நீட் எனக்கு இல்லை. ஆனால் இந்த தடவை பெங்களூர்லேருந்து ஊருக்கு போகிறப்பவே தோட்டத்துக்கு போகணும், இதுதான் ஃபஸ்ட் என்னோடய எய்மாக இருந்துச்சு. ஏன் அப்படி நான் யோசித்தேன் அப்படின்றத கேட்குறீங்களா? அதை தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல்லேருந்து 20 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணிங்கன்னா தருமத்துப்பட்டி வந்துடலாம். அந்த தருமத்துப்பட்டியிலேருந்து ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு போயிடலாம். நமக்கு தோட்டம் தான் டெஸ்டினேஷனா அப்படின்னு கேட்டால் இல்லை, அந்த இடத்துக்கு பக்கத்தில் எங்கள் தோட்டம் இருக்குது, அவ்வளோதான். ஸோ திண்டுக்கல்லேருந்து வந்தீங்கன்னா அரௌண்ட் 25 கிலோமீட்டர் வரும். டோட்டலாக 45 மினிட்ஸில் நீங்கள் வந்துடலாம். சப்போஸ் நீங்கள் மதுரை ஆர் தேனி அங்கிட்டிருந்து வரீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு செம்பட்டி வந்துடணும். செம்பட்டியிலேருந்து தருமத்துப்பட்டிக்கு ஒரு 8 கிலோமீட்டர், அங்கே வந்துட்டு திரும்ப லெஃப்ட் எடுத்திங்கன்னா நம்ம டேமுக்கு ரீச் ஆகிடலாம். தருமத்துப்பட்டியிலேருந்து 2 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிங்கன்னா ஒரு பிரிவு வரும். அந்த பிரிவிலேருந்து 2 கிலோமீட்டர் நம்ம உள்ளே போனோம். அங்கனுக்குள்ளே ஒரு போர்டு வேறு வச்சுருப்பாங்க, சாத்தாரப்பன் கோயில் போகும் வழி அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த கோயில் பக்கத்தில் தான் நம்ம போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கோங்க, யாராச்சும் செடான் கார் வச்சுருக்கீங்களா அப்படின்னு. ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா? நம்ம போகிற பாதை வந்து ரொம்ப மேடு பள்ளமாக இருக்கும். ஸோ ஆஃப் ரோடு மாதிரி இருக்கும். ஸோ வண்டி அடியில் ஈஸியாக அடி வாங்கிடும். ஆல்டோ கார் போகும், ஆம்னி கார் போகும், நானே நிறைய தடவை பார்த்துருக்கேன். பட் கரெக்டாக ஓட்ட தெரிஞ்சவங்க எடுத்துகிட்டு போங்க. என்னால் ஓட்ட முடியாது அப்படின்னா நீங்கள் அந்த பிரிவிலேருந்து வளையாமல் நேராக போனீங்கன்னா கோம்பை டேம் செக் போஸ்ட் இருக்கும். அந்த செக் போஸ்ட்லேருந்து ரைட் எடுத்திங்கன்னா ஒரு ரோடு வந்து ஒரு டேம் கிட்ட வரைக்கும் போகும். நீங்கள் காரை அங்கேயே பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் நடந்து வந்து சுற்றி பார்த்துக்கோங்க. இந்த பாதையில் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் டேம் கிட்ட போய் பார்க்கலாம், இன்னொன்று கோயில் பார்க்கலாம். அதே நேரத்தில் வந்து வியூ வந்து இந்த சைடு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த சைடு நிப்பாட்டினீங்கன்னா இறங்கி நடந்து வரணும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். நீங்கள் இந்த பிளேஸை ஒரு 1 டேக்கு பிளான் பண்ணிகிட்டே வரலாம். ரொம்பவே அழகாக இருக்கும், நல்லாவே டைமை ஸ்பெண்ட் பண்ணலாம். வர்றப்போ நீங்கள் சாப்பாடு இல்லாட்டி பரோட்டா ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்கன்னா கூட இங்கே குளிச்சுட்டு ஜம்முன்னு சாப்பிடலாம். அது ஒரு நல்ல ஒரு தருமத்துப்பட்டியில் நிறைய புரோட்டா கடை இருக்குது. அதில் வந்து ஒரு கடையில் வந்து நார்மல் புரோட்டா, பீச் புரோட்டா மாதிரி தான் போடுவாங்க. ஒரு புரோட்டாவோட ரேட்டு 10 ரூபா. அதுக்கு ஏற்ற அப்படியே இன்னொரு கடை ஒன்று இருக்குது, அதில் வந்து புரோட்டாவோட ரேட்டு 5 ரூபா தான். அங்கேயும் புரோட்டா நல்லா தான் இருக்கும். நீங்கள் புரோட்டா ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வந்தீங்கன்னா ரிலாக்ஸாக இருக்கலாம். இன்னொன்று வந்து தண்ணி கடை எதுவுமே கிடையாது. ஸோ வர்றப்பே எல்லாமே ப்ரிப்பேர்டாக வாங்க. அதுக்கு தான் நான் புரோட்டா வாங்கிட்டு வர சொல்கிறேன். இல்லை நான் வேறு ஏதாவது சாப்பிட்னாலும் ஹோட்டல் இருக்குது, நீங்கள் வாங்கிட்டு வரலாம். ஆல்ரெடி டேமுக்கு வந்து நான் போயிட்டு வந்துட்டேன். இப்போ திரும்ப எனக்கு போகணும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா அன்றைக்கி போயிட்டு நான் குளிக்கலை, இன்றைக்கி நான் குளிக்கவே போகணும் அப்படின்ட்டு குளிக்காமவே வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். ஸோ போனோடனே குளிக்கணும், அந்த ஒரு இன்டென்ஷனோடய போகிறேன். பாருங்கள், ஆம்னி காரு, இந்த சின்ன சின்ன கார்லாம் போயிட்டு வருது. பட் உங்களுக்கு அந்த ஒரு பள்ளம் மாதிரி இறங்கி ஏறும். அந்த பள்ளத்தை காமிச்சின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், உங்கள் கார் அந்த இதில் போகுமா போகாதான்னு. பெஸ்ட்டு பைக்கில் போகலாம். பொதுவாக இந்த இடத்துக்கு யார் வருவாங்கன்னா வயசு பசங்க வந்துட்டு போவானுங்க, வந்து குளிச்சுட்டு போவானுங்க, அவ்வளோதான் நடக்கும். பட் இப்போது ஃபேமிலிஸ் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இடம் ரொம்ப செக்யூர்டாக இருக்குது. அதே நேரத்தில் என்ட்ரன்ஸ் ஃபீஸோ இல்லை தனியாக ஏதோ சார்ஜோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு அழகாக வந்துட்டு அழகான இடத்த பார்த்து நீங்கள் பாட்டுக்கு போகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இடம் வந்து கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல. மெயினாக நான் இந்த இடத்துக்காண்டி தான் சொன்னேன். ஏன்னா மழை பெஞ்சிச்சுன்னா ஃபுல்லாக இந்த மண்ணெல்லாம் வந்து சகதியாட்டாயிரும். உங்கள் வண்டி மாட்டிக்கிச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ மழை பெய்கிற டயத்தில் உங்கள் காரை எடுத்துகிட்டு வராதிங்க. அதே நேரத்தில் இது மேடு ஏறுறப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே தட்டும், ஒரு சில சின்ன சின்ன கார்ஸ்க்கெலாம் வந்து தட்டும். ஸோ அதையும் கன்சிடர் பண்ணிட்டு ப்ராப்பராக எடுத்துகிட்டு போய்க்கோங்க. மோரோவர் நீங்கள் இடையிலவே பார்த்துருப்பீங்க, ஆல்டோ கார் போயிருக்கோம், சாண்ட்ரோ போயிருக்கோம், ஆம்னி போயிருக்கோம். ஸோ அந்த மாதிரி கார் வச்சுருந்தாலும் ஒன்றும் இஷ்யூ இல்லை, நீங்கள் வந்துட்டு போகலாம். இல்லை எனக்கு பயமாக இருக்குன்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி பழைய ரூட்லேயும் நீங்கள் போய்க்கோங்க. நம்ம கிட்டக்க வந்தாச்சு. பார்த்தா இப்போவே நிறையா வண்டி வந்து கண்ணில் தென்படுது. இவ்வளோ வண்டிலாம் வரவே வராது. மிஞ்சி போனால் ஒரே ஒரு வேன் வரும், அதுக்கு மேலே வரவே வராது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இவ்வளோ கூட்டமாக இருக்குது.
மெயினாக பார்த்தா கிடா வெட்டுறாங்க, அதனால வந்து இவ்வளோ கூட்டம் இருக்குது. ப்ளஸ் வந்து தண்ணி பார்க்குறதுக்கு வந்தவங்களும் இருக்காங்க. கிடா வெட்டினா ஒரு வேனில் வந்தவங்க தான் இருப்பாங்களே தவிர தண்ணி பார்க்க வந்தவங்க வந்து நிறையா பேர் இருப்பாங்க. நீங்களும் வர்றப்போ உங்கள் காரை இங்கனக்குள்ளேயே நிப்பாட்டிட்டு பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டு நடந்து போகலாம். இது சாத்தாரப்பன் கோயில். இங்கே இந்த கோயில் வந்து ரொம்பவே ஃபேமஸான கோயில் இந்த ஏரியா பக்கம் வந்து. ஸோ அடிக்கடி வந்து இங்கே கிடா வெட்டுவாங்க. அவங்க சாமி வேண்டுதல் வச்சுட்டு இங்கே வந்து நிறையா பேர் வந்து வெட்டுவாங்க. இங்கேயே மண்டபம் இருக்குது, அந்த மண்டபத்தில் உட்காந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். தண்ணி வசதியிலேருந்து எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம பியூட்டியை பார்க்க வந்துட்டோம். கிட்டத்தட்ட டேம் வந்தாச்சு. பின்னாடி பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. தண்ணி அவ்வளோ ஃபோர்ஸாக ஊற்றிக்கிட்டு இருக்கு. மக்கள் வந்து அது ஃபுல்லாக குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆழம் எதுவுமே இல்லாததுனால அழகாக நின்று பக்கத்தில் நின்று அழகாக குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் அழகான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டில் தான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா எங்கள் இடமே இங்கே தான் இருக்குது. இந்த பின்னாடி இருக்கிற தென்னந்தோப்பு எங்களோட தான். நாங்கள் இருக்கிறது வந்து ஃபுல்லாக சுற்றி ஒரு 270 டிகிரிக்கு ஹில்ஸ் இருக்குது. ரொம்ப நாளாக அதை கவர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ ஒரு அழகான ஒரு சீனரியோட இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கூட்டம், சரியான கூட்டம். இந்த கூட்டத்தில் இவ்வளோ பேர் வந்து ஜாலியாக குளிச்சுட்டு போகிறாங்க. பக்கத்துலேயே பார்த்தா சின்ன ஓடை ஒன்று ஓடுது. சுற்றி லேக் கூட கிடையாது, கிட்டத்தட்ட லேக்கோ குளமோ அது ஏதோ ஒன்று, அது ஏதோ கேட்டுன்னு தெரியல. பட் சுற்றி வந்து ஹில்ஸ் இருக்குது. ஹில்ஸை பார்த்திங்கன்னா 270 டிகிரிக்கு ஹில்ஸ் தாங்க, ஒரே ஒரு சைடு மட்டும் ஹில்ஸ் இல்லை. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. பின்னாடி இருக்கிறது வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஆடலூர் பன்றிமலை மலை. அப்படியே நான் அதை ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். எப்படி இருக்கு? நீங்கள் ஃபஸ்ட்டு வர கூப்பிட்டப்ப என்ன நினச்சிங்க? அந்த சைடெல்லாம் எல்லாமே அப்படியே தான். கூட்டத்தை பார்த்தீங்கன்னாங்கண்ணே கிட்டத்தட்ட அந்த ஹைட் இருக்குல்ல, மூணு பேர் 4 பேர் நிற்கிற ஹைட்டு. அது செம்ம ஹைட்டு. அது அந்த தூணு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, எல்லாரும் பார்த்துருங்க. இங்கே தாங்குமா, தாங்க இன்னும் உள்ள போகணுண்டாமாம்மா. உனக்கு கஷ்டமா இருக்கா இருக்கிறது? நார்மலாக வர எல்லாராலையுமே இந்த மாதிரி வந்து பரிசலில் போக முடியாது, அலௌடும் கிடையாது. இது வந்து சொந்த பர்பஸ்க்காண்டி போனதுனால இந்த பரிசெல்லாம் நாங்கள் ட்ராவல் பண்ணோம். பட் நார்மலாக யாராச்சும் டூரிஸ்ட்டோ இல்லை நீங்கள் விசிட் பண்ணுறோன்னு வரீங்களோ கண்டிப்பாக வந்து உங்களால் பரிசலில் போக முடியாது. கேட்டாலும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஏழு பேர் நிக்கிறேன். நீ குளிச்சியா? நீச்சல் தெரியும்ரா? நல்லா தெரியுமா? நானே அந்த தண்ணி கீழே கல் இருக்குல்ல, அவ்வளவு உங்களுக்கு மட்டும் தான் நீச்சல் தெரியாது, எனக்குலாம் தெரியும். மூச்சு வீடியோ எடுத்துருக்கு.